தானே பெடலு எனக்காக படைச்சானே மெடலு உலகம் பூரா இருக்குதப்பா கடலு என் பாட்டுக்கு நீங்க வாசிங்கடா பிடிலு. என்னங்கடா இங்க நடக்குது? இந்த பூனை வீங்கிதான் இருக்குமோ? அதான் வாலாட்டிட்டு இருக்கல, அத பூனைங்கற. ஏன் பூனை வாலாட்டாதா? வாலாட்டினா அது பூனை இல்லையா? இது பூனை இல்ல ஷின்சான், இது ஒரு டாகி. என்னை விட முடி அதிகமா வச்சிருக்கேன்னு நீ சொல்றத நான் நம்புறேன். நீ நம்பினாலும் நம்பலனாலும் இது ஒரு டாகி.